நான் பாருங்க இந்த வீடியோவில் உள்ள இந்த ஃபோட்டோவில் வரவன் ஜெயகாந்தன் ஸ்ரீலங்காவில் கூப்பிடுவோம் கம்பல புசால ஊர் சக்லினா இவங்க செஞ்சா பிரான்ஸில் வந்து பிரான்ஸ் வந்தவன்னு சொல்லி ஏமாற்றி இங்கே வந்து இப்போ ஸ்ரீலங்காவில் இங்கே வந்து அவனுக்கு 2 பிள்ளைகள் இருக்காங்க. பொம்பளை வந்து டீச்சர் வேலை பார்க்குது. இது சரஸ்வதி ஸ்கூலில் கம்பலில் அந்த பாவம் அவங்களையும் டைவர்ஸ் பண்ணிட்டு அங்கே வந்து இன்னொரு பிள்ளையை கூட்டிகிட்டு வந்திருக்கான். பிரியா அந்த பிரியாவோட ஃபோட்டோ ஐடிங்கார்டு எல்லாம் நம்பர் இருக்குது. அந்த பிள்ளைக்கு இவனுக்கு தான் டீல் ஆகி அங்கே ஸ்ரீலங்கா வந்து ஒரு 4 லட்சம் ரூபா கிரண்டான பிரச்சனை அந்த பிள்ளை எல்லாரும் எனக்கு காசை வாங்கி இவனுக்கு கொடுத்து இப்போ இங்கே வந்து எங்களுக்கு தெரியாது எங்கள்கிட்ட பிரான்ஸ் போகிறேன்னு சொல்லி படத்தில் எங்களையும் ஏமாற்றி அப்போ நான் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று எடுக்கலாம்னு நான் ஐடியா பண்ணியிருந்தேன். இப்போ சார் என்கிட்ட வந்து பேசினா வாங்க நம்மள யாரும் ஒரு ரூமில் இருக்கும்போது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக தான் எனக்கு அவனுக்கு தெரியும். அப்போ வந்து ரெஸ்டாரண்ட் ஓப்பன் எல்லாம் போய்ட்டு பேசி என் இடத்துல பேசி எல்லாம் பேசி முடிஞ்ச போது ரெஸ்டாரண்ட் நானும் என் பேர் ரெஸ்டாரண்ட் எடுத்து நடத்திருந்தோம். அதெல்லாம் நடத்திட்டு ஒரு 3 மாதம் போன போது திருப்பி யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு 2-3 பேர் எடுத்தான். கிரண்டானும் போகிறேன்னு எங்கள் ரூம்லேயே தான் வச்சுருந்தான். அவங்க 3 பேரும் 1 கோடி ரூபா கொடுத்து வந்திருந்தாங்க. கொடுத்து அவங்கெல்லாம் இப்போ நல்லா நாளைக்கு அனுப்புகிறேன் என்னைக்கு அனுப்புகிறேன் என்ன சரி வேறு சரி அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வந்து என்னோட நல்லா இருந்தான். நல்லா பார்த்துருந்தேன். நல்லா கூட போன அண்ணன் இந்த மாதிரி நல்லா பரவாயில்ல நான் சக்குவேன் கடைசியில் செஞ்சுட்டு என்ன செஞ்சான் ஒரு 4 மாதம் போகிறப்ப காசு வீடு ஓடி போயிட்டு இப்போ துபாய் வச்சிருக்கா அஜ்மானில் இருக்கான். அஜ்மானில் இருந்துக்கிட்டு வேலை வெட்டிக்கலாமே இந்த மாதிரி வேலை பேர்த்து ஏமாத்துறான். சக்தி பேசாமல் அவனை யாரும் நம்பாங்க தயவு செய்து சொல்கிறேன் எங்கே ஏமாத்துற மாதிரி வேறு யாரும் ஏமாந்துறாங்க. இவனை எங்கே கண்டாலுமே யார் பார்த்தாலுமே இவனை போலீஸில் பிடிச்சி கொடுங்க. எங்கள்கிட்ட பிடிச்சி கொடுக்க தேவையில்லை. எங்கள்கிட்ட காசெல்லாம் போனது போச்சு. திருப்பி யாரும் ஏமாறக்கூடாது. அதனால தான் நான் சொல்கிறோம் இவனை வந்து காங்கிரமாக பிடிச்சி கொடுங்க. ஊருக்கு ஸ்ரீலங்காவுக்கும் போகல அது இவனுக்கு இங்கே வந்து துபாயில் வந்து வீசா இல்லாமல் கல் வழியாக இருக்கா. ஆனால் அந்த வீசாவும் அடிக்க ஒருத்தர் கொடுத்துருக்கா. அந்த வீசாவும் அடிக்கிறார என்னன்னு தெரியல. இப்போ ஒழிஞ்சு நிற்கிறான். அடிமானம் தான் நிற்கிறான். ஆனால் அவனை வந்து எங்களால் தேட முடியல. தயவு செய்து இங்கே உள்ளவங்க யார் இவனை பார்த்தாலோ போலீஸில் பிடிச்சிக்கணும். போலீஸில் பெரிய பேரில் என்ட்ரி கொடுத்துருக்கோம். இப்போ தூக்கிட்டு போயிட்டான்னு சொல்லி இங்கே துபாய் போலீஸும் என்ட்ரி கொடுத்துருக்கோம். எல்லாமே செஞ்சுருக்கோம். தயவு செஞ்சு யார் சரி கண்டிங்கன்னா இவனை எசிர் செய்யுங்க. Mga singlet kena, mungkin nama radio mungkin gampang pusalawa, mungkin gama, mungkin lah mereka usakul orek kene ratai wanoa, arke wanoa ikila minsunge salle kotiga nang sallia, orang ngawila, met ya nindela andim bata matat laksa gana dendetina, mata laksa ataliak dendetina. Ay mantek kiwa mam pransol ini make Paula pransol ini gila, mantek restaurant da karanda one gila, mamuka anak gamu gila, make laksa twist box salle dila ute. Restaurant karla, como karla, mage salli tiga tusang ru penlanga. Ting metune keranda wano ekela pollo after the neck. After the name ape room ekine. Are ekolonge me salli taragana ekolong after mong karla kumudala gevu. You get bal sakli resi butek. Move again minsunte, but the you kaudava the you then ne, around the you are and munta kauda, tarian the you who that monk then the mone. Then I at Madaranda kawa, Wajimon again ne. ඉඳගෙන ආයෙ සල්ලි අපි ලංකාවේ එකනේ තමයි උදව් කරන්නේ. අර ප්‍රියා කියලා කෙරෙලා කියනවා ලංකාවේ. ඒකේ ID නුගාරේ ෆොටෝකෝපි ඔක්කොම ඩීටේල්ස් ඔක්කොම මේ ෆොටෝ එකේ තියෙනවා බලන්න. ඌගේ ෆොටෝ ඔක්කොම වතුර බිල ගන්න බිලවනක ඌගේ ඩාන්ස් වලඟ තියෙනවා. ඒ අපේ සල්ලි වලින් ගාපු ඩාන්ස් එක බලන්න ඌ. ඌ දැන් බයතුව විල දුබායි විල නේගෙන දැන් වීසාත් නැතුව කල්ලි වලිලා ඉන්නේ ඌ. ඌට අත්විස්ටක් පයින්. ඒ මෙන්දරත් මෝ බල්ලුවලා කරනවා සත්වයේ මොයි සත්ක්‍රියාව දකින්න තැන ඔයගොල්ලෝ අල්ලලා දෙන්න නැත්තරලා පොලිසිය දෙන්න මූව විශ්වාස කරලා රුපියලක්වත් දෙන්න එපා මිනිස්සු. ඔයගොල්ලෝ පව්. ඒකයි මම කියන අපි වෙලම දුක ඔයගොල්ලෝ දුක් විඳින්න බෑ. දැන් මට සල්ලිත් නැහැ, රස්සාවක් නැහැ, මුකුත් නැහැ. මම මාර දුකක් වෙදින මේ දුබායි ඇවිල්ලා. ඒ කියන්නේ මට එච්චර දුකක් දීලා ගියා. මම දැන් අවුරුදු දෙකක් ඇවිල්ලා අවුරුදු එකමාරක් මොනද එකතනේ වැඩ කරලා ලස්සන වැඩ සල්ලිත් එකතු කරලා හිටියා. ඌ ඇවිල්ලා කඩයක් කරම කියලා මගේ මුල පොළපොන් දැල්ලා මට ආසාව දාලා මම සල්ලිත් අරගෙන ඔක්කොම වෙන්නලා ගියා. දැන් අපිට මට මගේ පාස්පෝර්ට් එකේ තියෙන කඩ අයිති කරගම මගේ පාස්පෝර්ට් එක ගන්න බැරි වෙලා මුක්කම ඕර වැඩ කරලා ගියා. දෙයනේ කියලා ඔයගොල්ලෝ දකින්න මිනිස්සු මූට ධර්මයක් දැන් දැන් මූවගේ සක්ලෙක් පෙන්වන්න එපා. මූව ගම අපේ ලංකාවේ කියලා විශ්වාස කළා මූට කරුවට මූට අපිට සක්ලෙ වැඩ කරමු. ඒකට මූ දකින්න මිනිස්සු මූව ගාලා මරවන්න නැත්තම් පොලිසියට ඇලදෙන මූ ඉන්නේ දුබයි. දැන් ඉන්දියාවට පනින්න යන්නේ මූ.